வெல்கம் டு மோனாஸ் கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த ரெசிபியை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 பெரிய வெங்காயம் 1-2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 7-8 பல்லு போல் பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க, தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இருக்கணும். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா காய்ந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா காய்ந்ததுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காய விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு வரணும், அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியெலாம் சேர்க்காம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி அரைச்ச அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக கொதிச்சிருக்கு. பாருங்கள், கொதிச்சு நல்லா சுண்டி வந்திருக்கு. நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் காளானை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ காளான் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிரேவி நல்லா திக்காக இருந்துச்சு, அதனால் காளான் வெந்து வராது. இப்போ காளான் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 to 5 நிமிஷம் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், மாற்றி எடுத்து வந்தாச்சு. சூப்பரான நம்ம காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.